உண்மையிலே இது ஒரு சுப நேரத்தில் எங்கள் வடகிழக்கு எமது சகோதரர்களுடன் ஆரம்பிக்க சந்தர்ப்பம் கிடைத்தது பற்றி நாங்கள் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். අපි බලාපොරොත්තු වෙනවා උතුරත් නැගෙනහිරත් දකුණත් මේ සියලුම තැන්වල සාකච්ඡා කරන පොදු කාරණාවල් ටික අද දවසේ උතුරේ මේ මෙතන ස්ථානයෙන් අපිට ආරම්භ කරන්න ලැබීම ගැන අපි ගොඩක් සතුටු වෙනවා. உண்மையிலேயே முழு நாட்டுக்கும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரச்சனை இந்த வடக்கு பிரதேசத்தில் தமிழ் மக்களுடன் சேர்ந்து ஆரம்பிக்க கிடைத்தது சம்பந்தமாக எமது மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். එනිසා අපි මේ උත්සාහ කරන්නේ ජලයට ඉඩමට බීජවලට ආහාරවලට අපිට තියෙන අයිතිය පිළිබඳව මේ රටේ උතුරු නැගෙනහිර දකුණේ පුළුල් සාකච්ඡාවක් සංවාදයක් සමාජය තුල මතු කරගන්න. உண்மையிலே எங்களது முயற்சி தண்ணீருக்கு விவசாயத்துக்கு பூமிக்கு உணவுக்கு எமது நாட்டு மக்களுக்கு அனைவருக்கும் உள்ள உரிமையை உறுதி செய்வதற்கான ஒரு கருத்தாடலை நாடு பூராவும் முன்னெடுப்பதுதான். ඒ අයිතිය අපි දන්නවා බීජවලට ජලයට ඉඩමට ආහාරවලට සිද්ධ වෙලා තියෙන සමස්ත ක්‍රියා අර්බුදයන් පිළිබඳව අපි ගැඹුරින් සමාජය ඇතුලේ ටිකක් සාකච්ඡා කරන්න තමයි අපි මේ උත්සාහ කරන්නේ. உண்மையில் எங்களுக்கு தெரியும் எமது நிலத்துக்கு எமது உணவுக்கு எமது விதைக்கு ஏற்பட்டுள்ள நிலைமை எங்களுக்கு தெரியும். அது சம்பந்தமாக முழு நாட்டையும் அறிவுறுத்துவதுதான் எமது இந்த நடவடிக்கையின் முக்கிய நோக்கம். අපි ඒක ඇතුලේ බලාපොරොත්තු වෙනවා ප්‍රධාන වශයෙන් මේ රටේ ආහාර සංස්කෘතියක් ආහාර සෞර්යභාවයක් අපි හැමෝටම ලැබිය යුතුයි කියන පණිවිඩය අපි හැමෝගේ තුලින් ගෙනියන්න තමයි අපි බලාපොරොත්තු වෙන්නේ. உண்மையிலே இந்த நாட்டு மக்களுக்கு உணவு தன்னாதிக்கம் உணவுக்கான எங்கள் கலாச்சாரத்துக்கு ஏற்ற உணவுகளை பெற்றுக்கொள்ளும் உரிமை இந்த நாட்டின் எல்லா மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் எமது ஒரே வேண்டுகோள்.